வணக்கம். முதலில் தலைப்புச் செய்தி. மழைநீர் தேங்கியுள்ளதனால் அவதியுறும் மக்கள். இனி விரிவான செய்தி. மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவாங்கரை பகுதியில் அமைந்துள்ள பெரிய போரத்தீவு, பட்டாபுரம், முனைத்தீவு, கோவில் போரத்தீவு, பழுகாமம் உள்ளிட்ட பல கிராமங்களில் மழைநீர் வழிந்தோட முடியாமல் உள்ளதனால் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மழை வெள்ளம் வழிந்தோடுவதற்கு ஏற்ற வடிகான் வசதிகள் இன்மையால் தான் இவ்வாறு மழைநீர் தேங்கியுள்ளதாக இப்பகுதி மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். வடகில் பருவப்பெயர்ச்சி மழை தற்போது ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பரவலாக மழை பெய்து வருகின்றது. இதனால் பல இடங்களில் மழைநீர் வழிந்தோட முடியாமல் தேங்கியுள்ளதனால் மக்கள் பல அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருவதாக கவலை தெரிவிக்கின்றனர். இப்பகுதியில் தொற்று நோய்கள் ஏற்படுவதற்கு முன்னர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கூடிய விரைவில் கவனம் செலுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.